வேறு ஜாரெண்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தீக்கோழி. இந்த பைப்பை போட்டு கொத்திட்டு இருக்கிறாரு, ஏன் தெரியல. தெய்வல மிருக காட்சிச்சாலை அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். கொரோனாவால் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் மூடி இருந்தது. நிறைய நாலு பேர் இப்போ போன கிழமை தான் இது திறந்துருந்தாங்க. எனக்கு முதலே இருந்தே நேற்று 2-3 பேர் கேட்டிருந்தாங்க அந்த தெய்வல மிருக காட்சிச்சாலையை எடுத்து போட சொல்லி. வெட்ட பேர் வந்து பொன்னிற பென்சன் பறவைன்னு சொல்லி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட கோழியோத்த தான், வால் கொஞ்சம் நீட்டாக இருக்குது, பார்க்க கொஞ்சம் பொன்னிறமாக. நேராக பார்க்காட்டி இவரை தெரிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு. வரி குதிரையை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். குதிரைன்ற இனம் ஒன்று தான், அந்த உடம்பில் வரிகள் இருக்கிறபடியாக வரி குதிரைன்னு சொல்லி இதை கூப்பிடுறோம்.